மேலே ஏறா கீழே விழுந்துடாத, நான் போய் டைப்பர் எடுத்து வந்துடுறேன். டைப்பர் இருந்தவருக்கு அச்சோ குழந்தைய காணுமே, எங்கே போகணுன்னு தெரியலையே. இங்கே தான் இருக்கான். டேய் உன்னை அங்கே தான் உட்கார சொல்லியிருந்தேன், எதுக்குடா இங்கே எந்திரிச்சு வந்து நல்லா மண்டே போகிற வழுக்கு போகிறாங்கக்கா. அழகாக கொடுக்க வச்சு கொடுக்குறேன். அமைதியை இங்கே உட்காந்துருக்க. எங்கள் டைப்பர் படம் தெரியலையே, அங்கே இருக்குது டைப்பர். இவனை பாதுகாக்கிறவங்களே எனக்கு உசுறு போய் உசுறு வருது. சரி உன்னை தொட்டியில் தூங்க போடணுமா? சரி அவனை தொட்டியில் போடுறேன், இந்தா படு. ஓ நீ தூங்கன்னா உனக்கு கதை வேறு சொல்லணுமா? சரி இரு, இந்த கதை புக்கு இருக்குது. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். குழந்தை தூங்கிடுச்சு. இந்த கதையை சொல்லி தான் ஊரில் கிளவி எல்லா குழந்தையும் தூங்க வச்சுருக்கு. இதுனா ஈஸ்டர்ரா. சரி குழந்தை தூங்கிடுச்சு, நம்ம மெல்லமாக சத்தம் கேட்காம கதை உடச்சிட்டு நம்ம வெளியே போய் கீழே வெயிட் பண்ணோம் அவங்க அப்பா அம்மா வர வரைக்கும்.